மீன் விற்றேன், பூ விற்றேன், டீ விற்றேன், இளநீ விற்றேன். வாழ்க்கையில் ரோடு பேருக்கு நான் 50 ரூபாய்க்கு. மன்னிக்கவும். கடவுள் என்பது உங்கள் அங்கீகாரம் என்பது எனக்கு தெரியும். நான் தவறாக பேசவில்லை. மற்றவர்கள் நம்மளைப் போல ஏமாறக்கூடாது என்பதற்காக தான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு துணை கடவுள் என்பது நன்கு அறிவேன். ஆனால் அந்த கடவுள் போலியாக இருக்கக்கூடாது என்பது நான் உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் ஓரோ போலிகளை கண்டு ஏமாந்திருக்கிறேன் இந்த உலகில். மற்றவர்கள் ஏமாறக்கூடாது என்பதற்காக இந்த பதிவை கொடுக்கிறேன். தவறாக நினைக்க வேண்டாம் சகோதரி.